Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா இலவச விவசாய மின் இணைப்புல தட்கல் மின் இணைப்பு திட்டம் 2023-24க்கான அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது 2023-24ல தட்கல் ஓபன் பண்ணிட்டாங்க. வில்லிங் இருக்கிறவங்க பணம் கட்டி மின் இணைப்பு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தோட சேர்த்து ஏற்கனவே 2022-23 தட்கல் மின் இணைப்புக்கு பணம் கட்டியவர்களுடைய நிலைமை என்ன, பிளஸ் இலவச விவசாய மின் இணைப்பு இந்த நார்மல் திட்டம் 50,000 திட்டம் 25,000 டாட்கோ டாப் சட்கோ இந்த மாதிரி ஸ்கீம்ல பணம் கட்டி 50,000 25,000 எல்லாம் பணம் கட்டியிருப்பாங்க. டாட்கோலையும் பணம் கட்டியிருக்காங்க. டாட்கோல 10,000 பணம் கட்டியிருப்பாங்க. மிச்சதெல்லாம் மானியம் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இலவச விவசாய மின் இணைப்பு திட்டத்துல பல்வேறு வகையில நிறைய பேர் பணம் கட்டியிருப்பீங்க. நிறைய பேர் இலவச விவசாய மின் இணைப்புக்காக ரெடினஸ் ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுக்கிறீங்க. ஸோ உங்களோட நிலை என்ன, இந்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாம் மின் இணைப்பு கிடைக்குமா அப்படிங்கறத இந்த வீடியோல பிரீஃபா பேச போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம ரொம்ப நாள் முன்னாடி வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசம் சரியான ஒரு நேரம் கிடைக்காதனால நான் நார்மலான வீடியோ தான் போட்டிருந்தேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சின்ன விஷயங்கள்லாம் நம்ம ரெகுலர் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்காக நான் பேசிடுறேன். ஏன் தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன், நேரா கண்டென்ட்குள்ள வா அப்படின்னு நிறைய பேர் சொல்றது எனக்கு புரியுது. ஸோ கண்டென்ட்குள்ள வரேன். என்னன்னா இலவச விவசாய மின் இணைப்பு 17/6/2023ல தட்கல் மின் இணைப்புக்கு அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓபன் பண்ணிட்டாங்க. அதாவது பில்லிங் இருக்கிறவங்க 2.5 லட்சத்துல இருந்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் 10 ஹெச்பிக்கு 3 ஹெச்பில இருந்து 10 ஹெச்பி வரைக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஜியோவை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் படிச்சு உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இலவச விவசாய மின் இணைப்புல நார்மல் ரெடினஸ் கையெழுத்து போட்டவங்களுடைய நிலைமை என்ன, அவங்களுக்கு எப்ப மின் இணைப்பு கிடைக்கும் அப்படிங்கறத டீடைலா செக் பண்ணிடுவோம். ஸோ 17/6/2023 அந்த அன்னைக்கு இலவச விவசாய மின் இணைப்பு தட்கலுக்கான ஜியோ வந்திருக்கு. ஸோ அது உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. வில்லிங் இருக்கிறவங்க நான் சொல்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நீங்க ஆபீஸ்ல போயிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வாங்க வேண்டிய டாக்குமெண்ட் என்னன்னா, முதல்ல 236 ரூபாய் கட்டி ஆன்லைன் நீங்க பதிஞ்சிடணும். அது இலவச விவசாய மின் இணைப்பா நீங்க பதிஞ்ச பிறகுதான் நீங்க எலிஜிபிள் ஆவீங்க. 236 ரூபாய் பணம் கட்டி நீங்க பதிஞ்சதுக்கு அப்புறம் தக்கல்ல பணம் கட்ட முடியும். டைரக்டா தக்கல்ல பணம் கட்ட முடியாது. அதாவது புதுசா பாக்குற நண்பர்களுக்காக சொல்றேன், டைரக்டா தக்கல்ல பணம் கட்ட முடியாது. ஸோ பட்டா சிட்டா அடங்கல் வாய்தா ரசீது வரைபடம் பிளஸ் விஓ ஓட்டர் சர்டிபிகேட் வாங்கிக்கிட்டு நீங்க இதெல்லாமே ஆன்லைன்ல பதிவு பண்ணிடுங்க. ஆன்லைன்ல பதிவு பண்ணும்போது எந்த கரெக்ஷனும் இல்லாம பண்ணினா 1 or 2 டைம்ஸ்க்குள்ள நீங்க பதிவு பண்ண முடியும். ஏன்னா தட்கல்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுடைய டார்கெட் ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படின்னா தட்கல் போர்ட்டல் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்காக சொல்றேன். ஸோ இந்த பிபியில் நான் சொல்ற விஷயங்கள் 17/6/2023 வந்திருக்குது. ஸோ அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் நம்ம டைரக்டா பாயிண்ட் 2க்கு வந்துடலாம். பாயிண்ட் 2ல பியில் லோடு 5 ஹெச்பினா 2.5 லட்சம் ஏற்கனவே இருந்ததா. லோடு அப் டு 3 to 5 2.5 அந்த ரேட் இன்னும் மாத்தவே இல்லை, அதே ரேட்ல தான் இருக்கு. ஸோ 5ல இருந்து 7 வரைக்கும் 2.5 லட்சம், 7ல இருந்து 10 வரைக்கும் 3 லட்சம், 10ல இருந்து 15 ஹெச்பி வரைக்கும் 4 லட்சம் ரூபாய் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஏற்கனவே பணம் தட்கல் மின் இணைப்புல கட்டவங்களுக்கும் இந்த வருஷம் டார்கெட்ல கொடுக்கறதுக்கான முனைப்பு நடந்துட்டு இருக்குது. எல்லா இடத்துலயுமே மெட்டீரியல் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மெட்டீரியல் இஷ்யூ பண்ணி மின் இணைப்பு கொடுக்க சொல்றதுக்கான உத்தரவுகள் இந்த மாத இறுதிக்குள்ளேயே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது அடுத்த இதுல இந்த முடிச்சிடும். ஃபர்ஸ்ட் இதுல எஸ்எப் சேஞ்ச் பண்றதுன்னா நம்ம நீங்க டிடி எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி எஸ்எப் சேஞ்ச் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி விஷயத்தோட சேர்த்து இதுக்கு தனி ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது நான் ஆக்சுவலா ஷார்ட்டா சொல்லிட்டேன். உங்களுக்கு இதோடைய பிடிஎஃப் ஃபார்மேட்டும் பிளஸ் போட்டோ காப்பி ஏதாவது வேணும்னா கீழே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. பிளஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்லயும் நான் போடுறேன், அதில் செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ ஏற்கனவே 2022-23ல பணம் கட்டினவங்களுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஒரு கணிசமான தொகை நபர்கள் மின் இணைப்பு தயார் நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கம்பம் நட்டு மின் கம்பி இழுத்து மின் இணைப்பு மட்டும் கொடுக்காம இருக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க இந்த வருஷம் டார்கெட் 2022-23 டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி மின் இணைப்பு கொடுக்குறாங்க. 2023-24 ஒவ்வொரு இயருக்கும் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி தான் மின் இணைப்பு கொடுக்குறாங்க. ஸோ அதனால மேபி டிலே ஆயிருக்கலாம். ஒரு சில இடங்கள்ல தளவாட பொருட்கள் இல்லாம டிலே ஆயிருந்திருக்கலாம். அந்த மாதிரியான தானே தவிர டிலே ஆகிறதுக்கான காரணங்கள் இதுதான். அரசு தரப்புல இருந்துமே சரி, மின்வாரிய அலுவலகங்கள் தரப்புல இருந்துமே சொல்லப்படுற ரீசன் இதுதான். ஸோ இதில் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. எனக்கு இந்த மின் இணைப்பு கிடைக்கல, நார்மல் முறையில் கிடைக்கல, 25,000 டிடி எடுத்து பணம் கட்டிட்டேன், 50,000 ஸ்கீம்ல டிடி எடுத்து பணம் கட்டிட்டேன், ஆனால் எனக்கு என்ன மின் இணைப்பு கிடைக்கல அப்படின்றதுக்கான காரணம், பெரும்பாலான காரணம் இதுதான். ஆனால் டாட்கோ ஜியோ 350 டாப் சட்கோ பொறுத்த மட்டும் அவங்க அந்தந்த துறையில இருந்து மின்வாரிய துறைக்கு கடிதம் வந்தா மட்டும்தான் மின்வாரிய துறையிலிருந்து உங்களுக்கு அறிவிப்பு கடிதம் வரும். நிறைய பேருக்கு வந்துருச்சு.
1000 பேருக்கு தரோம், 500 பேருக்கு தரோம். நம்ம சேனல்லே நிறைய போட்டிருக்கோம் வீடியோஸ். தாட்கோல டாப்ஸட் கோலையும் அதே மாதிரி தான். தாட்கோ அலுவலகத்துல இருந்து வந்து உங்களுக்கு ஃபீல்டு விசிட் பண்ணி அவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டரு தாட்கோல இருந்து மின் வாரியத்துக்கு வந்து பணம் கட்டிட்டாங்கன்னா அவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி அனுப்புவாங்க. இந்த பயனாளிகளுக்கெல்லாம் மின் இணைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணி அனுப்புவாங்க. அவங்க திரும்பி செக்ஷன் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. செக்ஷன் ஆஃபீஸ்ல வந்து உங்களுக்கு டி ஆஃபீஸ்ல இருந்து நோட்டீஸ் வரும். செக்ஷன் ஆஃபீஸ்ல வந்து எஸ்டிமேட் போட்டு உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த நார்மல் மின் இணைப்பு இந்த இதுல தான் வருது. இதுல ஃபாஸ்ட் ட்ராக் மட்டும் எப்பவுமே தனி சீனியாரிட்டி உண்டு. அதாவது தட்கல் முறையில பணம் கட்டுறவங்களுக்கு எப்பவுமே தனி சீனியாரிட்டி உண்டு. இந்த வருஷம் தான் கொஞ்சம் டிலே ஆகி நிறைய பேருக்கு வந்து மின் இணைப்பு கொடுக்க காலதாமதம் ஆயிருக்குது. ஒரு சில உள்ள இருக்கிற சட்ட சிக்கல்களால காலதாமதம் ஆயிருக்கலாம் மேபி. ஸோ கூடிய விரைவில் மின் இணைப்பு வந்து எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மெட்டீரியல் ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு ஸ்கீமுக்கா. நிறைய புது வீட்டு சர்வீஸ்க்கும் சரி இல்ல கடை சர்வீஸ் வணிக சர்வீஸ் அந்த மாதிரி இருந்ததுக்குமே நிறைய விஷயம்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா செட்டில் பண்ணி எல்லாத்தையுமே சரியாக்கிட்டே வராங்க. கூடிய விரைவில் எல்லாமே ஓரளவுக்கு சரியாகி ரெடியாகி மின்னப்பு கொடுக்கறதுக்கு வந்துடும். அந்த சூழ்நிலையும் வந்து வந்துருச்சு கிட்டத்தட்ட. ஸோ இதில் உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகம் இருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. 2003 இருந்து 2013 வரைக்கும் நார்மல். இது எல்லாமே வந்து ரெடினஸ்ல கையெழுத்து போட்டவங்களுக்கு கண்டிப்பா மின் இணைப்பு கிடைக்கும். சோ இதுல வந்து நிறைய பேர் விரக்தியில எனக்கு மின் இணைப்பே வேண்டாம், ஆட்சியே சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உள்ளேயும் நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் சரி செஞ்சு உங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுக்காக நிறைய செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றதுதான் எனக்கு தெரிஞ்சு. நான் இதுல ஆரம்பத்துல இருந்து இதுல இருந்து உங்களுக்கு நான் ஃபாலோ பண்ணிட்டு வரதுனால இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். சோ இதுல வேற எதுவும் சந்தேகம் இருக்கு, இல்ல நான் இந்த வீடியோ வந்து நான் வேற ஏதாவது சொல்றேன் இல்லைன்னா வேற ஏதாவது முட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கருத்து சொல்றது அவர்களுடைய உரிமை. சோ கண்டிப்பா எல்லாருக்கும் மின் இணைப்பு கிடைக்கும். மின் இணைப்பு கிடைச்சிருச்சுன்னா மின் இணைப்பு கிடைக்கிறதுனால நம்ம சேனல்ல வந்து எனக்கு மின் இணைப்பு கிடைச்சிருச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு நான் வந்து கைடன்ஸ் பண்ணி என் மூலியமா நீங்க மின் இணைப்பு வாங்கணுங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். ஸோ நன்றி நண்பர்களே. இந்த தட்கல் மின் இணைப்புல 2023-24க்கான டார்கெட் அறிவிச்சுட்டாங்கன்ற அந்த செய்தியோட எல்லாரும் இலவச விவசாய மின் இணைப்பு தட்கல் முறையில் வாங்கணும்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்க நேரடியாக நீங்க விண்ணப்பங்களை கொடுத்து மின் இணைப்பு வாங்கிக்கலான்றதோட சேர்த்து மற்ற எல்லா நபர்களுக்கும் இந்த மாத இறுதிக்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும். அது நம்ம சேனல்லையும் நான் வீடியோவும் போடுறேன். நன்றி நண்பர்களே. வீடியோ பத்தின கருத்துக்களும் இந்த சேனலை பத்தின கருத்தும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். இன்னொரு வீடியோ இது மாதிரி லைவ் வீடியோ எதைக்கும் போடுறான்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் முயற்சி செய்யறேன். நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோ பார்ப்போம். நிறைய பேசும், நிறைய கற்போம். நன்றி.